ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் தத் சத். ஹரே கிருஷ்ணா. இப்போ இது வரைக்கும் நம்ம இன்னைக்கு புருஷோத்தம் மந்த் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். சோ நம்ம அப்படியே ஸ்டடியா போலாம். சோ டெய்லி நம்ம ஒரு ஒரு ஸ்லோகா பாக்குறோம். ஸ்லோகா படிச்ச அப்புறம் ஒரு ஸ்லோகா ஸ்பெசிபிக்கா நம்ம ஹைலைட் பண்ணி பேசுறோம் இல்லையா? சோ ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பார்க்க போறது மேலுலகு 15th சாப்டர் 5th வெர்ஸ் பாக்குறோம். சரிங்களா? சோ 15th சாப்டர்ல 5th வெர்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். லிட்டரலி எல்லாருமே பயாட் பண்ண வேண்டிய ஒரு ஸ்லோகம். அது என்ன என்ன ஸ்பெஷல் இந்த ஸ்லோகத்துல அப்படின்றத பார்க்கலாம். சோ ஸ்லோகம் இப்படி போகும். நிர்மாண மோகா ஜித சங்க தோஷா அத்தியாத்ம நித்யா விநிவிருத்த காமா துவந்த்வே விமுக்தை சுக துக்க சங்கே கச்சந்தி அமூடா பதம் அவ்யயம் தத். இப்போ இந்த பர்டிகுலர் சாப்டரே புருஷோத்தம் யோகா. என்னன்னா டைரக்டா கிருஷ்ணர் புருஷோத்தம் எல்லாரை விட உத்தமர், ரைட்? டைரக்டா இன்வைட் பண்றாரு, வா வா என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. சோ இப்போ ரொம்ப முக்கியமா எப்படி வரணும், வர்றதுக்கு என்னெல்லாம் குவாலிபிகேஷன் வேணும் அப்படின்னு. சோ நம்ம நினைக்கிற மாதிரி டாக்டர் இன்ஜினியர் எல்லாம் இல்ல. நிர்மான, ரைட்? மான அப்படின்னா நம்ம மானம் அப்படின்ற அர்த்தத்துல இல்ல. இங்க பிரஸ்டீஜ்னு சொல்றாங்க, ரைட்? அதாவது நம்ம தன்மானம் என்ற வேர்டை அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணுவோம். ஆனா நிஜமா பார்த்தா தன்மானம் என்ற வார்த்தையோட அர்த்தம் என்னன்னா, எனக்கு தனியா நீ எனக்கு மரியாதை கொடுக்கணும்ன்றதுதான் அர்த்தம். சோ அது நிறனா இல்லைன்னு அர்த்தம். மான அப்படின்னா பிரஸ்டீஜ், மானம்ன்றது ஒண்ணு இருக்கணும். ஆனா ஃபால்ஸ் பிரஸ்டீஜ குறிக்கிறாங்க, ரைட்? அது இருக்கக்கூடாது அப்படின்னு. மோகா அப்படின்றது பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிறதே மோகத்துலதான், ரைட்? இது நான் என்ற பற்றுத்தலே மோகத்துல இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்றது தெரியும். சோ இப்ப நிர்மாணம் மோக ஜித சங்க தோஷா அப்படின்னா அத ஜிதா சங்கா அப்படின்னா அசோசியேஷன். ஆனா இங்க இருக்கிற அசோசியேஷன் என்ன, தோஷம் அப்படின்றாங்க. அப்பனா தப்பான அசோசியேஷனை குறிக்கிறது, ரைட்? சோ பேசிக்லி ஃபால்ஸ் பிரஸ்டீஜ், அப்புறம் இல்யூஷன், அப்புறம் தப்பான சங்கத்தை குறிக்கிற தப்பான அசோசியேஷன், எப்படி வேணா சொல்லிக்கலாம். அதனால நம்ம யாரோட சேர்ந்து பழகுறோம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஆத்தியாத்ம நித்யா. ஆத்தியாத்மானா நம்மளோட ஸ்பிரிச்சுவல் லெவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஸ்பிரிச்சுவல் growth, ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எல்லாமே நித்யா எப்பவுமே இருக்க வேண்டியது. அப்போ எதோட அதோட இருக்கணும். அப்ப எதோட இருக்கக்கூடாது? வினிவிருத்த காமா. காமா அப்படின்றது இங்க எல்லா ஆசைகளையுமே சொல்லிக்கிறது. உடல் ஆசை உண்டு இல்ல, நம்ம பாக்குறதுல நம்ம சாப்பிடுறதுல எல்லாமே காமம் அப்படின்ற கேட்டகரியில சொல்லுவோம். அதனால அங்க இருந்து நம்ம விழிப்படணும். சோ எதோட இருக்கணும்? ஸ்பிரிச்சுவல்லா. அப்ப எதோட இருக்கக்கூடாது? நம்ம காம வெறியில, ரைட்? அந்த ஆசைகள்ல அப்படின்னு. எதுக்கோசரம் அப்படின்னு பாக்குறாங்கன்னா, துவந்துவே ரெண்டு. என்ன ரெண்டு அப்படின்னா, இந்த ரெண்டுல இருந்து விடுவிச்சவங்க அப்படின்னா என்ன அந்த ரெண்டு? சுக துக்கம், ரைட்? அப்புறம் பல பேர்கள் அதுக்கு இருக்கு. அப்படி இருக்கிறவங்க இப்போ ரெண்டுன்னா என்ன சொல்லுங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா சந்தோஷம், சோகம், சுகம், துக்கம், ரைட்? இந்த மாதிரி ரெண்டு ரெட்டென்மை இருந்தாலே இது பௌதிகம் தான். அங்க அந்த மாதிரி ரெண்டெல்லாம் இல்ல, ஒன்னே ஒண்ணுதான். பூலோகத்துல சந்தோஷம், ரைட்? ஐயோ இங்க டைம் நிறைய இருக்கு, குறைச்சலா இருக்கு. அங்கெல்லாம் அந்த மாதிரி ஆப்போசிட்ஸ்ன்றதே அங்க இல்ல. எனக்கு பிடிக்குது பிடிக்கலன்னா இல்ல, அங்க வெறும் பிடிக்குது ஒண்டிதான் இருக்கு. சரியா? கச்சந்தி அப்படின்னா ரீச் பண்ணுவாங்க எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதம் அவ்யயத்தத் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் இங்க இருந்து விடுவிச்சவங்க எங்கன்னா கண்டிப்பா பெர்மனன்ட் எட்டர்னல் ஹோம்ல இருப்பாங்க. அங்க எப்படி யாரோட இருப்பாங்கன்னா கிருஷ்ணரோட வீட இங்க சொல்றாங்க. அப்படி இருக்காச்சு யாரு எப்படி அங்க அட்டைன் பண்ண முடியும், எப்படி அந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு அட்டைன் பண்ண முடியும் அப்படின்னா பதம் அமூத், அந்த கச்சந்தி அமூடா பதம் அவ்யயப்தம். அவ்யயம்னா அந்த எட்டர்னல் வேர்ல்டுன்றது புரியுது. கச்சந்தினா ரீச் பண்ணுவோம் அப்படின்னு. யாரெல்லாம் இந்த கேட்டகரியில வர்றாங்கன்னா கம்ப்ளீட்லி சரண்டர் ஆன ஒருத்தங்கள் அப்படின்னு. இப்போ இது ஏன் ரொம்ப முக்கியமான ஸ்லோகமா நம்ம சொல்றோம்னா, இந்த பர்டிகுலர் ஸ்லோகத்துல எந்த லெவலுக்கு நம்ம மெயினா ஃபால்ஸ் பிரஸ்டீஜ்ல நம்ம இருக்கக்கூடாது, இல்யூஷன்ல இருக்கக்கூடாது, ராங் சங்கத்துல இருக்கக்கூடாது, அண்ட் காமத்துல இருக்கக்கூடாது. அப்ப எதுல இருக்கணும்? ஸ்பிரிச்சுவலா இருக்க வேண்டிய விஷயத்துல இருக்கணும். ரெட்டின்மைன்றது இருக்கவே இருக்கக்கூடாது, சுகம் சந்தோஷம் அப்படின்றது. அப்படி இல்லாம நம்ம கம்ப்ளீட்டா வேர்ல்ட் அப்படி சொல்றாரு. சோ இப்போ தெரிஞ்சுக்கிட்டது இது லாங் ஸ்டோரி இல்லையா? இப்போ இந்த சரண்டரிங் ப்ராசஸ் தான் நிறைய வரப்போகுது. அதனால ஒருத்த கண்ணை கட்டிட்டு காட்டுல விட்ட மாதிரி நம்ம எல்லாம் கண்ணை கட்டிட்டு இந்த பௌதிக உலக
உலகம் இல்ல. ஏன்னா நம்ம எல்லாமே நான் தான் இந்த வீட்டின் சொந்தக்காரன், நான் தான் என்னோட மனைவி இல்ல என்னோட கணவனின் சொந்தக்காரன் காரி, அப்படி இதெல்லாம் என்னோட குழந்தைகள், இதெல்லாம் என்னோட உலகம் அப்படின்ற ஒரு இதுலயும் நான் வந்து இந்த கம்பெனியோட சிஇஓ இல்ல நான் டாக்டர் இந்த இன்ஜினியர் நான் லாயர் அப்படின்ற உடம்பு ரீதியா இருக்கிற ஃபால்ஸ் பிரஸ்டீஜ்லயும் நம்ம அடங்கியிருக்கோம். அதனால யாராவது ஒருத்தர் கொஞ்சம் நம்மள சீண்டி பார்த்தா கூட நம்மளுக்கு தன்மானம் அப்படின்ற பேர்ல நிறைய பேர் செல்ஃப் ப்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க, சுயமரியாதை அப்படின்னு. ஆனா அது சுயமரியாதையா இல்ல அகங்காரமா இல்ல ஃபால்ஸ் ப்ரைடான்றத நம்ம படிக்கணும். படிச்சோம்னா இது உடம்பு ரீதியா இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபால்ஸ் ப்ரைட் அப்படின்றது சும்மா நம்ம வெத்து வேறுக்கோசரம் இருக்கிறதா அப்படின்றது புரிஞ்சுப்போம். அங்க இருந்து நம்ம விடுவிக்கணும். விடிஞ்சு நம்ம போகணும் அப்படின்னா எப்படி பண்ண முடியும்னா கிருஷ்ணர் கிட்ட கம்ப்ளீட்டா சரண்டர் ஆறுதுதான். அதை எப்படி பண்ண முடியும் அப்படின்னா அவரை பத்தின ஃபுல் ஞானம் நமக்கு வரணும். அப்படி வந்தா என்ன ஆகும், சுகம் துக்கம் எல்லாத்துல இருந்து போவோம். இப்ப அசோசியேஷன் போட்டிருக்காங்களே இது இம்பார்ட்டன்டானா ஆமா, கிருஷ்ணனுக்கு அவனே வந்து பாத்தீங்கன்னா அசோசியேட் யாரு, பூமி தேவிக்கு வரா பெருமாள் வரச்சே பூமிக்கும் அவருக்கும் பிறந்த மகனே தப்பான அசோசியேஷனால எந்த குட்டி செவரானான்னு தெரியும். நம்ம அப்போ எந்த மூலைக்குன்னு நம்ம நினைச்சுக்கலாம். சோ நம்ம போக வேண்டிய டார்கெட் கிருஷ்ணலோகம். அதனால நம்ம சங்கத்தை பார்த்து இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். சோ இதோட இந்த வர்ஸ் ஓவர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. சோ இது நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த இது பாத்துட்டு இருந்தோம் இல்லையா, அது ஒரு 5 minutes பார்க்கலாம். இன்னைக்கு கடற்கரை ஆயிடுச்சு என்னன்னு தெரியல, ரொம்ப பர்ஃபெக்ட் டைம்ல ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ரொம்ப நிறைய பேர் வந்திருக்கீங்க. யாரெல்லாம் யார கூட்டிட்டு வந்தீங்க எனக்கு சொல்லவே இல்லையே. யாரு யார் ரெக்கமெண்டேஷன்ல இன்னைக்கு யாராவது வந்தீங்களா? மாதாஜி, என் டாட்டர் ஃப்ரம் மலேசியா, அவ கிளாஸ் அட்டெண்ட் பண்றா. உங்க டாட்டர் அட்டென்ட் பண்றாளா? உங்க டாட்டர் பேர் என்ன மாதாஜி? என்னோட நேம் தீபா. ஹரி போல். வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம தீபா மாதாஜிக்கு ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லலாமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். சோ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ வந்து நம்ம நேத்து பார்த்த கதையை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, வீடியோ நான் உங்களுக்கு காட்டினேன். மாதாஜி, அந்த கீழ் உலகத்துல எப்படி மாதாஜி வெளிச்சம் வருது? ஒரே ஒரு செகண்ட் அந்த மாதாஜி. எதுல நாகர்கள் வெளிச்சம்? வச்சிருக்காங்க, நாகர்கள் கொண்டையில வச்சிருப்பாங்க. வெரி நைஸ். கதையில இருக்கீங்களா? ஓகே, நாகர்கள் நாகத்துக்கு ஞாபகம் வச்சிருக்கீங்க. வெரி நைஸ் பிரேமா மாதாஜி. பாம்பு இருக்கு இல்லையா, அந்த நான் கூட பாம்பு பாத்துட்டேன் மாதாஜி. அத நாகருக்கு தலையில அந்த லைட் மாதிரி அது லைட் இல்ல, இருக்கு. அது ஓகே, இருக்கு. அதுக்கு எல்லா இடத்துக்கும் வராது இல்லையா? கரெக்ட். அதோட லைட் கரெக்ட் தான் மாதாஜி சொன்னது. சோ இதுதான் இந்த இடம்னா நம்ம மேல இருந்து வர லைட் இங்க க்ளோஸ் ஆயிருக்கும், கீழே வந்து என்டர் ஆகாது. ஏன்னா அப்படி என்டர் ஆகலைன்னா கீழே இருக்க நாகலோகம் வந்து லைட் கிடைக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு அப்படிதான் அந்த லைட் வருது. இப்போ வந்து நாளைக்கு ஸ்லோகம் வெயிட் பண்ணுங்க. அப்போ இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்ன்றதை நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு நான் சொன்னேன்னா சஸ்பென்ஸ், நாளைக்கு சொல்றதுக்கு எனக்கு கதை இருக்காது. சரியா? இப்போ ஓகே, இங்க வந்து நம்ம போறோம். இப்போ நம்ம இந்த வந்து எங்க இருக்கோம், ஸ்லைட் ஷோல நம்ம இங்க பார்த்தோம். ஓகே, இப்போ நான் சொன்னது வந்து சிம்பிள் பக்தி யோகா பண்றது டைரக்ட் ப்ராசஸ். பக்தி யோகா ஒண்டிதான் பண்ணி கிருஷ்ணர் அடைய முடியுமானா எந்த பண்ணாலும் பக்தி இருந்தாதான் அடைய முடியும். சோ இது பௌதிக உலகத்தை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். இப்போ இந்த ஆன்மீகத்துல இருக்கிறவர் என்ன பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ இதுதான் நம்ம அஷ்டாங்க யோகா. இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப கஷ்டம். கேளுங்க.
ஓகே, அழகா ஓலோகம் வந்துட்டோம். மாதாஜி ரொம்ப சூப்பரா அஷ்டாங்க இருக்கு. யோகா பகவத்கீதா எந்த சாப்டர்ல பார்த்தோம்? முதல் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அஷ்டாங்க யோகா இந்த இத மாதாஜி அவளுடைய இதா விரிவாங்கெல்லாம் வரலாறு வரலாறு அஷ்டாங்க யோகா எத்தனாவது சாப்டர் பகவத்கீதால பார்த்தேன்? ஆறாவது chapter. ஹரி போல் வெரி நைஸ். 6th சாப்டர் ரைட். அஷ்டாங்க யோகா வந்து நம்ம இப்போ காட்டுற மாதிரி இது இல்ல. அஷ்டாங்க யோகா இப்ப வந்து யோகா அப்படின்றோம்ல, அது இல்ல பாயிண்ட். அந்த மாதிரி யோகா அன்று பேசுறது வந்து பாயிண்ட் ஆஃப் டைம்ல இல்ல அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப வந்து அஷ்டாங்க யோகா அப்படின்றது என்ன குறிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஷ்டாங்க யோகா ஸ்பெசிபிக்கா வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயத்தை குறிக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தா, யுஜனா யோகா அப்படின்றத பாக்கலாம். சோ அத வந்து இங்க குறிக்கிறது அப்படின்றத பாக்குறோம். சோ அதுதான் அஷ்டாங்க யோகா. தவிர நம்ம நினைக்கிற மாதிரி இதெல்லாம் சும்மா இது விஷயம் எல்லாம் இல்ல. அஷ்டாங்க யோகான்றது இது விஷயம் இல்லாமனா அஷ்டாங்க யோகா சும்மா டைம் பாஸ் எல்லாம் இல்ல. அப்படி கிருஷ்ணரோட இருந்தா அவங்க என்ன பாப்பாங்கன்றதா அந்த வீடியோட கவரேஜ். அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லையா? அதாவது அஷ்டாங்க யோகத்துல என்ன பண்ண முடியும்னா பக்தியும் சேர்ந்தாதான் அதை பண்ண முடியும். அது எவ்வளவு கஷ்டமான ப்ராசஸ் அஷ்டாங்க யோகான்னு இவங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால அந்த பர்டிகுலர் அஷ்டாங்க யோகா பாக்குறது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்ல. அப்படி சக்சஸ் ஆகி சமாதி நிலையில போனவங்க என்ன பாப்பாங்கன்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். அது ரொம்ப ஈஸியா நம்ம பக்தி யோகால சாண்டிங் பண்ணி முடிச்சுக்கலாம். எது பெட்டர், அஷ்டாங்க யோகா பண்றதா இல்ல 2 hours சாண்டிங் பண்றதா ஒரு நாளுக்கு? இந்த மாதிரி ஜாலி வந்து கதை வீடியோ எல்லாம் பாக்குறதா? பேண்டிங் பண்றதா பெட்டர். ஹரே கிருஷ்ணா. பண்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க லைவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன், அதை படிங்க எல்லாரும். ஓகே, நோ ப்ராப்ளம். அதுக்கு முன்னாடி தெரிய வேண்டியது என்னன்னா 15.6 என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த சாப்டர் இன்னைக்கு சொன்னேன் இல்லையா, பிரபு சத்யா பிரபு வெரி வெரி நைஸ் இந்த பிபிடி பண்ணி கொடுத்தாரு. சோ நாளையில இருந்து ஞாபகப்படுத்துங்க, இந்த பிபிடி வச்சே நம்ம படிக்கலாம். இப்போ இந்த இதுல என்ன பியூட்டிஃபுல்லா 3 பாயிண்ட் என்னன்னா, நம்மளுக்கு அகங்காரம் தான்ன்ற ஃபீலிங் இருக்கக்கூடாது, நம்ம மாயால அகப்பட்டு இருக்க கூடாது, ரெட்டிப்பை இருக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் இப்போ ஆல்ரெடி சொன்னேன், நிறைய இதுல இருக்கிற அனாலஜி என்ன, நான் அகங்காரம்ன்றது எனக்கு வேணும்ன்றது அகங்காரம், என்னுடையதுன்றது மமக்காரம். அதுதான் ஃபால்ஸ் பிரஸ்டீஜ் அப்படின்றாங்க. சோ நிஜமான லிபரேஷன்ன்றது என்னன்னா டிட்டாச்மெண்ட். அஃபெக்ஷன் இருக்கக்கூடாதுன்றது இல்ல, அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது அப்படின்றதுதான். ரைட். இப்போ வந்து அந்த அகங்காரம் இல்லாம இருக்கணும் அப்படின்ற பாயிண்ட இங்க ஹைலைட் பண்ணிருக்காங்க. சோ இதுதான் இந்த ஓவரால் இன்னைக்கு கிளாஸ். இதோட முடிஞ்சிச்சு. வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துபியேவச பதிதானாம் பாவனேபியோ வைத்யவேவோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபுபாதுக்கு ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணாவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, தேங்க்யூ பாக்குறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் வந்து ஜாயின் ஆனதுக்கு. கண்டினியூ பண்ணுங்க. நான் லைவ் ஸ்டாப் பண்ணிடுறேன்.